ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு 7 சீட்டர் எஸ்யூவி பார்க்க போகிறோம். டொயோட்டா இன்னோவா பற்றி இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோவில் போகலாம். டொயோட்டா இன்னோவா வந்து 2005 வந்து இந்தியாவுக்கு வந்தது. மே மாதத்தில் வந்தது. இன்றைக்கி வரைக்கும் வந்து மார்க்கெட்டில் வந்து ரொம்பவே பீக்கில் நல்லாவே சேல் ஆகிட்டு இருக்கிற ஒரு 7 சீட்டர்னு சொல்லலாம். ஒரு நம்பகமான 7 சீட்டர்னு சொல்லலாம். இது வந்து வந்தப்போ வந்து டைப் 1 மாடல் வந்து 2005 வந்தது. அதுக்கப்புறம் டைப் 2 வந்தது. டைப் 3 இந்த வெர்ஷன் வந்து டைப் 3. இதோட பம்பர் வந்து இப்படி இருக்கும். இதே இது வந்து நீங்கள் வந்து டைப் 1ல் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சிங்கிள் கிரில் தான் வரும். இதில் இந்த கிரில் வந்து ஒரே ஒரு பீஸாக தான் இருக்கும். டைப் 2ல் இது வந்து 2 பீஸாக இருக்கும். இப்போ இதில் வந்து 3 பீஸ் இருக்குது, அதில் 2 பீஸ் இருக்கும். 2 பீஸாக இதில் கிரில் வரும். டைப் 3 இதுதான் சேம். இதே இது டைப் 4ல் வந்து இதே 3 கிரில் தான், பட் பெரிய சைஸில் இருக்கும். கீழே வரைக்கும் பம்பர் இறங்கி வந்திருக்கும். ப்ளஸ் அதுமாதிரி டைப் 1 டைப் 2ல் வந்து ஹெட்லைட் பார்த்தீங்கன்னா உருண்டையாக இருக்கும். இதில் வந்து சைடு வரைக்கும் வந்துருக்கும். ஹெட்லைட் சைடில் இந்த இது இருக்கும். அதுமாதிரி பேனட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் டைப் 1 டைப் 2ல் மொட்டையாக இருக்கும். இதில் டைப் 3 டைப் 4ல் பார்த்தீங்கன்னா இந்த லைன்ஸ் வரும். இது கொஞ்சம் மொட்டையாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து டொயோட்டா இன்னோவா கிறிஸ்டா வந்திருக்கு. கிறிஸ்டா வந்து 2.4 லிட்டர் என்ஜின், 140 பிஹெச்பி பவர் உள்ளது. இது வந்து 2.5 லிட்டர் என்ஜினு, 100 பிஹெச்பி பவர் உள்ளது. அதனால் பவர் வந்து கொஞ்சம் கம்மி தான். பட் ஆனால் வந்து ஹைவேஸ்க்கு வந்து இந்த பவர் தாராளமாக நல்ல ஒரு ஸ்பீடெல்லாம் நல்லா இருக்குது, ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்குது. இன்ஜின் வந்து உண்மையிலே நல்லா ஸ்மூத்தாக போகுது. அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு நம்பகமான வண்டியாக இது இருக்குது. டொயோட்டா இன்னோவா பொறுத்தளவு இது வந்து ஒரு ஆஃப் ரோட் கார் கிடையாது. இது வந்து ஹைவேக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பெஸ்ட்டான கார் தான். ஹைவேஸில் வந்து நீங்கள் நல்லா ஸ்பீடாக போகிறதுக்கும் சரி, 8 பேர் 7 பேரை ஏற்றிக்கிட்டு உங்கள் பாட்டுக்கு நல்ல ஒரு லாங் டிரைவ் போகிறதுக்கு ஏற்ற கார். சிட்டிக்குள்ளே வந்து பார்க்கிங் மற்ற விஷயங்கள் தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குமே தவிர மற்றபடி சிட்டிக்குள்ளே ஓட்டலாம். இருந்தாலும் ரொம்ப ஒரு நெருக்கடியான இடத்துல நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும் பார்க்கிங் மற்ற விஷயங்களுக்காக. மற்றபடி இது ஒரு சிறந்த எஸ்யூவி ஹைவே கிங்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஹைவேஸ்க்கு ஏற்ற வண்டி, எங்கேயுமே வந்து லாங் டிரைவுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வண்டியாக இருக்கும். இது வந்து 4 வீல் டிரைவ் கிடையாது இதில். அதனால் வந்து இது ஆஃப் ரோடுக்கு செட் ஆகாது. இதே ஃபார்ச்சுனர் பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவ் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் ஆஃப் ரோடு பண்ணலாம். அதே மாதிரி வந்து டயர் வந்து ஃபார்ச்சுனருக்கு அகலம் ஜாஸ்தி. அதனால் எந்த ஒரு பள்ளம் மேட்டில் சேத்துல சிக்கியிருந்தாலும் அது வந்து ஃபார்ச்சுனர் வந்து இழுத்து வெளியே வந்துடும். இது வந்து கொஞ்சம் கஷ்டப்படும். ஏன்னா இது வந்து டயர் அகலமும் கம்மி. அதேமாரி வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொஞ்சம் கம்மி. அதனால் வந்து இது வந்து ஆஃப் ரோட் கார் கிடையாது. அதனால் ஆஃப் ரோட் நீங்கள் டிரைவ் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு நேராக ஃபார்ச்சுனருக்கே போகலாம். இப்போ இதுக்கு அடுத்த வந்த கிறிஸ்டா வந்து 1.4 லிட்டர் என்ஜின். இதோட பவரும் ஜாஸ்தி. கிறிஸ்டாவோட பவர் 140 பிஹெச்பி பவர் இருக்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன சேறு சகதிகள், இந்த மழை டைமில் கொஞ்சம் பள்ளமான மேடான இடங்களில் இடகுடமான இடத்துலையும் அந்த நம்ம இன்னோவா கிறிஸ்டா ஓட்டிகிட்டு போகலாம். அதோட பவரும் ஜாஸ்தி. இன்னொன்று அதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் ஜாஸ்தி. இன்னொன்று அது ஃபேஸ் லிஃப்ட் மாடல். அதனால் வந்து இன்னோவா கிறிஸ்டா அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். பட் ஆனால் ரேட் எல்லாமே வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. இன்றைக்கி நம்ம செகண்ட் ஹேண்டில் ஓரளவு ரீசனபிள் ரேட்டில் வாங்கணுன்னா பெஸ்ட்டு ஒரு நல்ல 7 சீட்டர் இன்னோவா போகலாம். இப்போ வந்து நீங்கள் டைப் 1 டைப் 2 காரை வாங்கிட்டு நீங்கள் அதை டைப் 4ஆக மாற்றினா கூட மாற்றிக்கலாம். இந்த ஃப்ரண்ட்டு பம்பரு, அந்த மாதிரி பேனட்டு, இந்த ஹெட்லைட்டு, இந்த க்ரில்லு எல்லாத்தையுமே மாற்றினாலே உங்களுக்கு அது வந்து தாராளமாக மாறிடும். அந்த ஒரு டைப் 4க்குள்ள லுக்கு கிடைக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு 1 லேக்லேருந்து 1.5 லேக்ஸ் வரைக்கும் செலவாகும். நீங்கள் அது மாற்றினா மாற்றிக்கலாம். இது டைப் 3 வந்து மாற்றுறது கொஞ்சம் ஈஸி தான். ஏன்னா டைப் 3ல் வந்து நிறைய சேஞ்சஸ் தேவையில்லை. வெறும் பம்பர் மட்டும்தான் மாற்ற வேண்டியதாக இருக்கும் டைப் 3ஆக இருந்தால். நீங்கள் டைப் 4 உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படி மாற்றிக்கலாம். பட் டைப் 3 பிடிச்சிருக்கிறவங்களுக்கு இதுவே ஒரு நல்ல ஒரு லுக்கு, இது ஒரு டீசென்ட் லுக்காக இருக்கும். டைப் 4 வந்து இதோட பம்பர் ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த ஒரு லுக்கு கிடைக்கும். அது பிடிச்சிருக்கிறவங்களுக்கு மாற்றோம்னா ஜஸ்ட்டு டைப் 3லேருந்து இந்த பம்பரை மட்டும் மாற்றிட்டாலே எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மற்றபடி டைப் 1 டைப் 2லேருந்து மாற்றுறதா இருந்தால் நீங்கள் மொத்தத்தையும் சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்கும் ஃப்ரண்ட் லுக்கு. இந்த இன்னோவாவோட இன்ஜின் வந்து மக்கள்கிட்ட உண்மையிலே ரொம்ப ஒரு நம்பிக்கையான இன்ஜின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வந்து இன்னோவா வந்து நீங்கள் ஹைவேஸில் எங்கேயுமே பிரேக் டவுன் ஆகி நின்றதாக பார்க்க முடியாது. ஒன்று வந்து மிஞ்சி போனால் டயர் பஞ்சர் ஆகி தான் நிற்குமே தவிர வண்டியில் ஏதாவது ஃபால்ட் ஆச்சு, இன்ஜினில் ஏதாவது பிரச்சனை, அந்த ஒரு பிரச்சனையே இந்த வண்டியில் வராது. இது ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டு ஹைவே ரைடர்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் ஒரு 7 பேர் போகக்கூடிய 7 பேர் 8 பேரை வண்டியில் ஏற்றிக்கிட்டு ஹைவேஸில் வந்து ஸ்மூத்தாக போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு வண்டி. ப்ளஸ் மைலேஜ், எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் செலவும் வைக்காமல் அதிகபட்சமாக இந்த பேட்ரி டயரு தேய்மானங்கள் உள்ள ஐட்டங்கள், ஆக்சுவலாக கிளச்சு, பேட்ரி, டயரு, இந்த மாதிரி உள்ள மாற்ற வேண்டிய விஷயங்கள் தான் நிறையா வருமே தவிர மற்றபடி நம்ம ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு பண்ண வேண்டிய ரெகுலர் சர்வீஸ் நம்ம கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருந்தாலே போதும். வேறு எந்த தேவையில்லாத வேலைகள் இன்ஜினில் வர செலவுகள் எல்லாம் இந்த வண்டியில் கிடையாது. அதனால் உண்மையில் ஒரு 7 சீட்டரில் ஒரு பெஸ்ட்டு 7 சீட்டர்னு சொல்லலாம். வாங்க நம்ம இப்போ இந்த வண்டியை ஓட்டி பார்க்கலாம். இதோட டிசைன் வந்து இது டைப் 3 மாடலு. உண்மையிலே ஒரு நல்ல ஒரு லுக்காக இருக்கும்.
ஃப்ரண்ட்டு கிரில் வந்து நல்ல டிசைன் பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் கீழே கொடுத்துருக்குற ஏர் டேமும் பார்த்திங்கன்னா ஓரளவு நல்ல ஒரு நீட்டான டிசைனாக இருக்கும். அதேமாதிரி வந்து ஹெட்லேம்ப் வந்து இது கொஞ்சம் வித்தியாசமான டிசைனாக கொடுத்துருப்பாங்க. பழைய ஹெட்லேம்ப் வந்து ஒரு முட்டை மாதிரி இருக்கும். அந்த இதிலேருந்து இந்த ஹெட்லேம்ப் வந்து உண்மையில் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட இன்ஜினை பார்த்திங்கன்னா இதுவே ஒரு பிரம்மாண்டமான இன்ஜின்னு சொல்லலாம். நல்ல ஒரு பெரிய சைஸ் இன்ஜினாக இருக்கும். ஏன்னா இது 2.5 லிட்டர் இன்ஜின்றதுனால அப்படி பார்க்குறது பெருசாக தெரியும். இதோட ஏர் ஃபில்ட்ரு கூட பெருசாக தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ரெகுலர் சர்வீஸில் வந்து ஒரு 1,00,000 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை அந்த டைமிங் பெல்ட்லாம் மாற்ற வேண்டியது இருக்கும். மற்றபடி இதில் வந்து எந்த செலவுகளுமே ஈஸியாக வைக்காது. அந்தளவுக்கு ஒரு நல்ல வண்டி தான். இப்போ இதை நான் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். சவுண்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்குது. இது வந்து 90,000 கிலோமீட்டர்ஸ் ஓடின ஒரு வண்டி. ஆக்சுவலாக இன்னோவா பொறுத்தளவு வந்து நீங்கள் 5 lakhs கிலோமீட்டர்ஸ் கேரண்டியாக நம்பி ஓட்டலான்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வண்டியோட இன்ஜின் தரமான இன்ஜின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ஓடி இருந்தாலும் அந்த நாய்ஸ் வந்து இதே லெவலில் தான் இருக்குது. எதுவும் அதாவது இன்ஜினில் போருகிற அடி வாங்கி ரொம்ப சவுண்டாக அந்த மாதிரி சில வண்டிகள்லாம் இருக்கிற மாதிரி இதில் கிடையாது. இதோட டிசைனை பொறுத்தளவு வந்து ஒரு 7 சீட்டரில் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு டிசைன்னு சொல்லலாம். இதோட லுக் அப்படி நல்லாயிருக்கும். இன்றைக்கும் மார்க்கெட்டில் வந்து செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில் வந்து ரொம்ப பீக்கில் இருக்கிற ஒரு வண்டி 7 சீட்டர்னால் இது தான். அந்தளவுக்கு வண்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். டிசைன் அந்தளவுக்கு நல்லா பண்ணியிருப்பாங்க. இதோட டயர் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 205, 65, R15 போட்டிருப்பாங்க. இதை வந்து 225, 60, R15 கூட போடலாம். ஏன்னா 225 போட்டிங்கன்னா உங்களுக்கு அகலம் கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கும். சைடு வால் வந்து இதில் 65 இருக்குது. அது 60 போட்டிங்கனாலே போதும். 225, 60, R15 போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து ரோட் கிரிப் நல்லா கிடைக்கும். பட் R15 தான் உங்களுக்கு கரெக்டான சைஸு. சில பேர் அலாய் வீலு R16லாம் வாங்கி போடுறாங்க. பட் அது சில பேருக்கு வைப்ரேஷன் வருதுன்னு கேள்விப்பட்டேன். இதில் அப்சைஸ் போகிறது வந்து கம்பெனி ரெக்கமெண்ட் கிடையாது. பட் நம்மளோட விருப்பத்துக்கு ரோட் கிரிப் நல்லா இருக்கணும் ஹைவேஸில் அப்படின்னு ஆசைப்பட்டிங்கன்னா இந்த 205, 65, R15ன்றதை 225, 60, R15 போட்டுக்கலாம். இதோட டிக்கி பார்த்திங்கன்னா ஓரளவு நீங்கள் சூட்கேஸ்லாம் நல்லாவே அடுக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக ஜைலோவில் வந்து சின்ன சைஸாக இருக்கும். இதே இடம் வந்து சூட்கேஸ் ஒரு சூட்கேஸ் இதிலே ஃபுல்லாகிற மாதிரி இருக்கும். பட் இன்னோவாவை பொறுத்தளவு அந்த ஸ்பேஸ் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஓரளவு ஒரு 4 சூட்கேஸ் 5 சூட்கேஸ் வைக்கலாம். ஹைட்டாக ஏற்றி வச்சுக்கலாம். அதனால் பிரச்சனை இல்லை. சப்போஸ் உங்களுக்கு இதை விட பெரிய இடம் தேவைன்னா இந்த சீட் ரெண்டுத்தையுமே ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஃபோல்டு பண்ணி சைடில் கிளிப் பண்ணி விட்டுட்டோன்னா இந்த இடம் மொத்தத்தையுமே நீங்கள் வந்து டிக்கியை யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பேஸ் வந்து இதில் பொறுத்தளவு எஸ்யூவின்றதுனால இது நல்லாவே ஒரு ஸ்பேஷியஸான கார்னு சொல்லலாம். நீங்கள் மற்றபடி சாதாரணமாக செடான் காரு, ஹேஷ்பேக் கார்லலாம் வந்து ஏறி உட்கார்றது வந்து கீழே டவுனில் இறங்கி உட்காந்த மாதிரி இருக்கும். பட் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாகவே இருக்கும் உங்களுக்கு சீட் எல்லாமே. எஸ்யூவின்றதுனால அந்த ஹைட் உங்களுக்கு ஓட்டுறதுக்கு உண்மையில ஒரு நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரோட்டில் வந்து போகிறதுக்கு வந்து ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருக்கும். ஏதோ தரையாக போன மாதிரி இருக்காது. இப்போ இது பார்த்திங்கன்னா சீட் வந்து கொஞ்சம் ஹைட் அட்ஜஸ்டபிள் தான் இந்த சீட்டு. இப்போ இது உங்களுக்கு ஓரளவு லெக் ரூம் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த சீட்டை நீங்கள் இன்னும் முன்னால் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது நார்மலாக எல்லா கார்லையும் இருக்கிறது தான். பின்னால் தேவைனாலும் பின்னால் இழுத்துக்கலாம். ஏன்னா பின்னால் உங்களுக்கு நல்லாவே ஸ்பேஸ் இருக்கிறதுனால நீங்கள் எவ்வளோ வேணாலும் பின்னால் இழுத்துக்கலாம், எவ்வளோ வேணாலும் முன்னால் இழுத்துக்கலாம். ஹைட்டு கம்மியாக இருக்கிறவங்க முன்னால் இழுத்து வச்சுக்கலாம். இப்போ எனக்கு நார்மலான அந்த ஹைட்டு, என்னோடய ஹைட்டு 6 ஃபீட்டுன்றதுனால நான் இவ்வளோ லெக் ரூம் எனக்கு தேவைன்ட்டு நான் வச்சுருக்கேன். எனக்கு அப்போ தான் பிரேக்கு கிளச் எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். இதுதான் கரெக்டான பொசிஷன் எனக்கு. இப்போ இப்படியே பின்னால் உட்காந்து பார்க்கலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னால் கிடச்ச அதே லெக் ரூம் இங்கேயும் இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. அதே அளவு ஸ்பேஸ் இதுலேயும் இருக்குது. நல்ல ஹைட்டாக ஃப்ரண்ட்டில் உட்காந்ததை விட பின்னால் உட்காந்துருக்கிறது இன்னும் ஹைட்டில் உட்காந்துருந்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. இதில் இன்னோவாவில் என்ன ஸ்பெஷல்னால் ஜைலோவில் டவேராலெல்லாம் இந்த சீட்டை அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. இப்போ இதில் இந்த சீட்டுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பின்னால் இருக்கிற சீட்டு நான் இப்போ நல்லா முன்னால் தள்ளி வச்சுருக்கேன். ஃபுல்லாகவே முன்னால் தள்ளி வச்சுருக்கேன். அப்படியுமே எனக்கு இவ்வளோ லெக் ரூம் இருக்குது. இது இன்னும் எனக்கு வந்து ஸ்பேஸ் தேவை அப்படின்னா இதை நான் பின்னால் தள்ளிக்கிட்டு இன்னும் ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம், கால் நீட்டி கூட. அந்தளவுக்கு ஸ்பேசியஸாக இருக்குது இந்த காரு. இப்போ 3rd row சீட் போய் பார்க்கலாம்.
தேர்ட் ரோ சீட்டு என்ன மாதிரி ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பத்தாது. ஏன்னா இது இன்னும் கொஞ்சம் பின்னால் தள்ளினாங்கன்னா என் கால் முட்டி இடிக்கும் கண்டிப்பாக. இது சீட்டை வேணால் இன்னும் கொஞ்சம் முன்னால் தள்ளிக்கலாம், தள்ளிட்டு இருந்தால் ஓகே தான். பட் ஆனால் என்ன இருந்தாலும் இது வந்து பெரியவங்களுக்கு ஏற்ற சீட்டு கிடையாது. ஒரு 15 இயர்ஸ்க்குள்ளே உள்ள குழந்தைங்கள உட்கார வச்சுக்கலாம். பெரியவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரலாம். எப்படி உட்காரலாம்னா இந்த சீட்டை முன்னால் தள்ளிட்டு, இப்போ அந்த சீட்டை முன்னால் தள்ளினதுனால கொஞ்சம் எனக்கு இடம் இருக்குது. பட் இருந்தாலும் எனக்கு இந்த கால் ரொம்ப உயரமாக தூக்கி வச்சுட்டு தை சப்போர்ட் இல்லை. எனக்கு இங்கே தொடையில் கொஞ்சம் சப்போர்ட் இருந்தால் தான் ஹைவேஸில் போகிறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து பாருங்கள், நான் இவ்வளோ தூக்கி வச்சுட்டு இப்படியே குத்த வச்சு உட்காந்துருந்த மாதிரி போக வேண்டியதாக இருக்கும். அதனால் இது வந்து குழந்தைங்களுக்கு ஏற்ற சீட்டு. ஒரு 15 இயர்ஸ்க்குள்ளே உள்ள குழந்தைங்க இதில் ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம். இந்த காரோட டேர்னிங் ரேடியஸ் வந்து 5.4 மீட்டரு. அதனால் ஓரளவு உங்களுக்கு ஒரு 40 ஃபீட் அகலம் உள்ள ரோட்லேயே வந்து நீங்கள் ரிவர்ஸ் எடுக்காமலே திருப்பலாம். மற்றபடி வந்து சிங்கிள் ரோடில் திருப்புறது கஷ்டம். இது சிங்கிள் ரோடுன்றதுனால நான் கொஞ்சம் ரிவர்ஸ் எடுத்து தான் திருப்புறேன். டேர்னிங் ரேடியஸ் ஓரளவு ஒரு எஸ்யூவிக்கு உள்ள ரேடியஸ் தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. நீங்கள் ஈஸியாக வந்து மெயின் ரோட்லலாம் யூட்டர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப பெரிய சிரமமாக இருக்காது மற்ற வண்டி மாதிரி. மற்றபடி இதோட சஸ்பென்ஷன் உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ஒரு 91,000 ஓடி இருக்குது இது வரைக்கும் கிலோமீட்ரு. 91,000 தான் ஓடி இருக்கு. இதோட சஸ்பென்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது, எந்த குறைகளும் இல்லை. நான் இது ஹைவேஸ்லேயும் ஓட்டி பார்த்துருக்கேன், இந்தமாதிரி லோக்கலில் ரொம்ப குண்டு குழியான இடத்துலையும் ஓட்டியிருக்கேன். நல்லாவே வந்து எல்லா மேடு பள்ளத்தையும் சமாளிக்குது. அதாவது மற்ற ஜைலோவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் எதுக்காக ஜைலோ சொல்கிறேன்னா, அதை நான் ஒரு 6 வருஷம் நான் அந்த காரை வச்சுருந்தேன் எனக்கு சொந்தமாகவே. அதை நான் ரெகுலராக ஓட்டிட்டு அதுலேருந்து இது மாதிரி இதில் ஓட்டிகிட்டு இருக்கிறப்ப நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஜைலோவில் வந்து சஸ்பென்ஷன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஏன்னா காயில் ஸ்ப்ரிங் அதுக்கு வரும் பின்னால். அது வந்து என்னென்னா ரொம்ப ஒரு ஏர்பஸில் போன மாதிரி எப்போவுமே ஒரு குறுங்கலோடு இருக்கும். ஹைவேஸில் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்காது. ரொம்பவே ஒரு அதாவது ரோட்டை பிடிச்சி ஓட்டின மாதிரி இருக்காது. இப்போ இன்னோவாலாம் அப்படி கிடையாது. நீங்கள் ஹைவேஸில் நான் ஒரு 120, 130 போனேன்னா கூட இது வந்து அப்படியே ரோட்லேயே உட்காந்துருந்து போகுது. இதோட டயர் சைஸ் எல்லாரும் குறை சொல்லுவாங்க, ரொம்பவே சின்ன சைஸ் டயர் அப்படின்ட்டு. பட் உண்மையிலே அந்த டயர் சைஸ் கம்மியாக கொடுத்துருக்கிறதுக்கான ரீசன் இருக்குது. அது இன்னோவா அது தெரியாமல் கொடுக்கல. அது வந்து அந்த சின்ன சைஸ் டயர் கொடுக்குறப்ப நம்மளுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் கம்மியாக இருக்கும். கிரவுண்ட் கிளியரன்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி வண்டியோட ஸ்டெபிலிட்டி கிடைக்காது. வண்டி பாடி ரோல் இருக்கும் ஹைவேஸில். இப்போ கிரவுண்ட் கிளியரன்ஸ் கம்மி. இது குவாலிஸ்லேருந்து அதுதான் வித்தியாசப்படுத்தி கொடுத்துருக்காங்க. குவாலிஸ்லேருந்து ஹைட்டையும் குறைச்சி அகலப்படுத்தி நீளமாக்கி ஹைவேஸ்க்கு ஏற்ற ஒரு 7 சீட்டராக இது கொடுத்துருக்காங்க. இப்போ அதனால் வந்து நீங்கள் ரோட்டில் மேடு பள்ளம் எதில் போனாலும் சரி, ஹைவேஸில் போனாலும் சரி, வண்டி ரொம்பவே ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். அதோட பிக்கப் எல்லாமே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து பெரிய லாரியை ஓட்டின மாதிரி அந்த ஃபீல்லாம் கொடுக்காது. நல்லா வந்து பிக்கப்லாம் வந்து ஒரு கார் சாதாரண ஒரு செடான் காராக ஓட்டின மாதிரி தான் உங்களுக்கு கொடுக்கும். ஃபஸ்ட்டு இந்த வண்டியில் ஏறுறப்ப ஏதோ பெரிய வண்டியில் ஏறுற மாதிரி ஃபீலாக இருக்கும். பட் நீங்கள் ஒரு 4 ரவுண்ட் அடிச்சிட்டிங்கனாலே போதும். அதுக்கப்புறம் அந்த வண்டியில் வந்து இதுலேருந்து சின்ன வண்டிக்கு எதுக்குமே போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு இந்த வண்டி ஓட்டுறது ரொம்பவே பிடிச்சி போயிடும். ஏன்னா ஹைவேஸில் நீங்கள் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த வண்டி இந்த வண்டியை விட்டு மாற மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஹைவேஸ்க்கு கம்ஃபர்டான வண்டி, ரொம்ப ஒரு பெஸ்ட் வண்டின்னு சொல்லலாம். நம்ம இப்போ ஒரு ஹைவேஸில் போயிட்டுருக்கோம். ஹைவேஸில் இது வந்து நல்ல ஸ்பீடாக போனாலுமே வந்து வண்டி எந்த ஒரு வைப்ரேஷனும் இல்லாமல் ஸ்மூத்தாக போகுது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா மோர் தென் 100 போயிட்டுருக்கேன். 100 தாண்டி போனாலும் இது வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்குது வண்டி. 110 போயிட்டுருக்கு. ஹைவேஸ்க்கு வந்து எந்த ஒரு வைப்ரேஷனும் இல்லாமல் வண்டி உள்ள வந்து எந்த ஒரு அதிர்வும் இல்லாமல் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. ஹைவேஸில் வர்ற சின்ன சின்ன பள்ளம் மேடுகள் எல்லாத்தையுமே வந்து நல்லாவே சமாளிக்குது இந்த வண்டி. நீங்கள் ஹை ஸ்பீடில் போகிறப்ப சின்ன சின்ன ஒரு 1-2 இது வந்து லைட்டாக வீலில் தெரியுது, அந்த வைப்ரேஷன் அதிர்வுகள் தெரியுது. பட் பெரிய அளவுக்கு எதுவுமே இல்லை. நம்ம ஒரேடியாக பெரிய இந்த ப்ரீமியம் காரில் இருக்கிற மாதிரி அந்த வைப்ரேஷன் கூட தெரியாமல் எதிர்பார்க்க முடியாது. இது எஸ்யூவி ப்ளஸ் 7 பேர் உட்காரக்கூடிய இதில் வந்து அத்தனை பேர் ஃபுல்லாக உட்காந்துருந்தா கூட அந்த வைப்ரேஷன் கம்மியாக இருக்கலாம். பட் இப்போ நாங்கள் 2 பேர் தான் இருக்கிறதுனால அந்த சின்ன சின்ன வைப்ரேஷன்ஸ் தெரிஞ்சுது. மற்றபடி வந்து ஹைவேஸில் ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது ஓட்டுறதுக்கு, லோக்கலில் ஓட்டுறதுக்கு ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. பட் நீங்கள் கார் எடுக்கிறதுக்கு முன்னாடி இதோட சஸ்பென்ஷன் எல்லாமே நல்லா இருக்கான்னு பார்த்து வாங்கணும். சும்மா குருட்டாம்போக்கில் வாங்கிடக்கூடாது. சஸ்பென்ஷன் எல்லாமே நீங்கள் நல்லா ஓட்டி பார்த்து ஒரு தடவை சும்மா ஒரு டெஸ்ட் டிரைவ்னு ஒரு 1/2 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்துட்டு வாங்கிட்டு அப்படியே போயிட்டு கூடாது. ஒரு 5 கிலோமீட்டர்ஸாவது ஒரு ஹைவேஸில் எங்கேயோ ஓட்டி பார்த்து வண்டியை வாங்குறது நல்லது. சஸ்பென்ஷன் அப்போ தான் தெரியும். ஸ்பீட் பிரேக்கர்லாம் பார்த்தீங்கன்னா இது இப்போ எந்த ஒரு இதுலேயுமே தட்டாது. இப்போ 7 பேர் ஏறி உட்காந்தாலுமே வந்து
ரொம்ப ஹைட்டாக இருக்கிற ஸ்பீட் பிரேக்கரில் கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் பார்த்து ஏற்றி இறக்கணும். ஏன்னா இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 176 சென்டிமீட்டர் 176 mm தான். 176 mmன்றது ரொம்ப கம்மி தான். பட்டு அது நம்ம ஹைவேஸ்க்கு வந்து ஸ்டெபிலிட்டி வேணும், ரோட்ல வந்து நல்லா ரோட் கிரிப் கிடைக்கணுன்றதுக்காக இதோட ஹைட்டை வந்து ரொம்ப ஏற்றாம கிரவுண்ட் கிளியரன்ஸ் கம்மியாக கொடுத்துருக்காங்க. அது ஒரு வகையில் ரொம்ப நல்லது தான். பட் ஸ்பீட் பிரேக்கரில் மட்டும் ஃபுல்லாக 7 பேர் 8 பேர் ஏறி உட்காந்துருந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து ஏறி இறக்கிக்கோங்க. பட் சின்ன சின்ன ஸ்பீட் பிரேக்கரில் அந்த பிரச்சனைகளும் இல்லை. வந்து என்கேப் கிராஷ் டெஸ்ட்டில் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கிற காரு. அதனால் வந்து சேஃப்டியை பொறுத்தளவு பிரச்சனை பெருசாக கிடையாது. பட் பேஸ் மாடல்னு போனீங்கன்னா ஏர் பேக் ஒன்று தான் இருக்கும். மற்றபடி அதாவது ஜி வந்து பேஸ் மாடலு, வி வந்து மிட் வேரியண்ட்டு, Z வந்து ஹை அண்ட் வேரியண்ட்டு. இப்போ வீல போயிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து 2 டூயல் ஏர் பேக் வந்துடும். மற்றபடி சேஃப்டியான கார் தான். ஹைவேஸ்க்கு வந்து உண்மையிலே சேஃப்டியான காரு. லோக்கலில் வந்து நீங்கள் சிட்டிக்குள்ளே ஓட்டணுன்றப்போ வந்து கொஞ்சம் சிரமப்பட வேண்டியது இருக்கும். எதனாலன்னா பார்க்கிங், மற்றபடி வந்து டிராஃபிக்கில் வந்து ஓட்டுறது, நீங்கள் ஆஃபீஸில் எடுத்துகிட்டு போய் பார்க் பண்ணுறது, ப்ளஸ் உங்களுக்கு ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்து மைலேஜ். இது வந்து உங்களுக்கு ஹைவேஸில் வந்து 14 கிலோமீட்டர் மைலேஜ் தரும். பட் ஆனால் சிட்டியில் வந்து நீங்கள் ஓட்டினீங்கன்னா 9-10 மேக்ஸிமம், அதிகபட்சமாக ஏசி போடாமல் போனீங்கன்னா 11 தரலாம் சிட்டி உள்ள. பட் ஹைவேஸை பொறுத்தளவு வந்து உங்களுக்கு 13-14 குறையாமல் கிடைக்கும். நார்மல் ஸ்பீடில், அதாவது ஒரு 100 அந்த ரேஞ்சில் ஓட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஒரு ஏரியா 130-140 நீங்கள் இந்த வண்டியில் ஓட்டுறது வந்து உங்களுக்கும் ஆபத்து, ப்ளஸ் வண்டியோட மைலேஜும் கம்மி. அதனால் வந்து உங்களுக்கு சேஃப்டி ப்ளஸ் இதாக போனால் ஒரு 100 லெவல்லே நீங்கள் போனீங்கன்னா நல்லது. மற்றபடி இது மார்க்கெட்டில் வந்து ஒரு 2005 அந்த ரேஞ்சில் உள்ள வண்டிலாம் இன்றைக்கும் மார்க்கெட்டில் நல்லா தான் சேல்ஸ் போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 lakhs 4 lakhsலேயே கிடைக்குது. நீங்கள் ஒரே அவ்வளோ பின்னால் போனீங்கன்னா நாளைக்கு எஃப்சி மற்ற விஷயங்கள் பிரச்சனை இருக்கும். ப்ளஸ் வண்டி எவ்வளோ ஓடி இருக்குது, என்னென்ன ரிப்பேர் பார்த்துருக்காங்க, என்னென்ன ஹிஸ்ட்ரின்றதை நீங்கள் செக் பண்ணவும் ஒழுங்காக செக் பண்ணவும் முடியாது. அதனால் நீங்கள் வந்து ஒரு 2010 above நீங்கள் பார்த்து வாங்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா 2013 above தான் நீங்கள் லோனே கொடுப்பாங்க. ஏன்னா இந்த டொயோட்டா இன்னோவா பொறுத்தவரை மார்க்கெட்டில் ரொம்ப பீக்கில் இருக்கிற வண்டின்றதுனால நீங்கள் உடனே கேஷ் கொடுத்து ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்க முடியாது. லோன் அப்படின்னு போனீங்கன்னாலே 2013 above தான் லோன் கிடைக்கும். அப்படி ஃபுல் கேஷ் கொடுத்து எடுத்தாலுமே ஒரு 2011-12க்கு அப்புறம் உள்ள மாடல் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வண்டி நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு 10 years தான் ஓடி இருக்கிற வண்டினாலே உங்களுக்கு வந்து திரும்ப இன்னொரு 5 years அதுவே எஃப்சி இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு 5 years எஃப்சி பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு 10 years மினிமம் நீங்கள் வண்டியை வச்சு நல்லா ஓட்டலாம். அதேமாதிரி வந்து கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குன்றதை பார்த்து செக் பண்ணி வாங்கணும். நீங்கள் ஒரு 2012 ரேஞ்சில் உள்ள வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 lakhsலேருந்து 8.5 lakhsல கிடைக்கும். 2014-15 அந்த ரேஞ்சில் போனீங்கன்னா 10 lakh above தான் கிடைக்குது. அது கம்மியாக இல்லை. ஏன்னா வந்து குவாலிஸ் வந்து 2002 மாடலே இன்றைக்கும் 2 lakhs ரேஞ்சில் வித்துட்டு இருக்காங்க. ஏன்னா அது வந்து 20 வருஷம் பழைய மாடல்னாலும் அந்த அளவுக்கு டொயோட்டாவில் இருக்கிற அந்த குவாலிஸும் சரி இன்னோவாவும் சரி இன்றைக்கும் மார்க்கெட்டில் வந்து ரொம்பவே வந்து நல்லா பீக்கில் இருக்கிற ஒரு வண்டி தான். அதனால் 10 வருஷம் ஆன வண்டினாலும் சரி 10 லட்ச ரூபாய் குறைச்சி கிடைக்க மாட்டேங்குது. அதனால் வந்து வண்டி வாங்குறப்போ வந்து நீங்கள் குவாலிஸ் இன்னோவான்னு ரொம்பவே நம்பி பிளைண்டாக போய் வாங்கக்கூடாது. எப்படிலாம் ஏமாத்துறாங்கன்ற சில விஷயங்களையும் நான் சொல்கிறேன். அதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னால் வந்து இதை பொறுத்தளவு வந்து ரொம்ப ஒரு நம்பிக்கையான வண்டின்னு சொல்லலாம். டயர் சைஸ் வந்து நீங்கள் ஜைலோக்கோ ஃபார்ச்சுனருக்கோ மற்ற பஜீரோக்கோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலூன் டயர் மாதிரி பெரிய சைஸ் டயர் இருக்கும். இதில் வந்து அந்த டயர் சைஸ் தான் வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் டயராக இருக்குது. அதுக்கான ரீசனும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அது வந்து ஹைவேஸ்க்கு வந்து இதுதான் ஒரு ஏற்ற டயர் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த காரை பொறுத்தளவு வந்து ரோட் கிரிப்பும் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. டீபோர்டு வண்டி நிறையா இருக்கும். நீங்கள் வந்து செகண்ட் ஹேண்ட் பார்த்து வாங்குறப்ப அதையும் யோசிச்சு வாங்கணும். டீபோர்டு டு ஓன் போர்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வண்டியானு பார்த்து வாங்கணும். இது டீபோர்டில் வந்து நிறைய டொயோட்டா இன்னோவா வச்சுருக்காங்கன்னா காரணம் அதுதான். இது வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்பவே லோ மெயின்டெனன்ஸ் காரு. அத்தியாவசிய செலவுகள் மட்டும்தான் நீங்கள் இதில் பண்ண வேண்டியது இருக்கும். அத்தியாவசிய செலவுகள்னு பார்த்தீங்கன்னா டிஸ்க் பேடு, ஃப்ரண்ட் டிஸ்க் பேடு நீங்கள் வந்து எவ்ரி 30,000-35,000 கிலோமீட்டரில் ஒரு தடவை மாற்ற வேண்டியது இருக்கும். பிரேக் பேடு, அதே மாதிரி டயர்ஸ் வந்து எவ்ரி 30,000 to 40,000 நீங்கள் மாற்ற வேண்டியது இருக்கும். கிளச் பிளேட்டு ஒழுங்காக வச்சு நீங்கள் நல்ல ஒரு டிரைவராக இருந்தீங்கன்னா 1 lakh கிலோமீட்டர் குறையாமல் ஓடும். அதுக்கு மேலே வந்து சில பேர் வந்து 50,000லேயே காலி பண்ணுறவங்களும் இருக்காங்க. அது நீங்கள் கிளச் ரிலீஸ் பண்ணுறது உங்களோட டிரைவிங் ஸ்டைலை பொறுத்து தான் அது மாறும். அதனால் இந்த மாதிரி தேய்மானங்கள் உள்ள ஐட்டங்கள். அதுக்கப்புறம் பேட்ரி வந்து ஒரு 6,000 ரேஞ்சில் வரும். பேட்ரி அதிகபட்சம் மாற்ற வேண்டியது இருக்கும். மற்றபடி வேறு எதுவுமே இதில் மாற்றணுன்ட்டு வேலை எதுவுமே செலவுகள் வைக்காது.
டைமிங் பெல்ட் எவ்ரி 1 lakh கிலோமீட்டருக்கு ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை டைமிங் பெல்ட் மாற்ற வேண்டியது. இதெல்லாம் வந்து பேசிக்காக நீங்கள் எல்லா வண்டியிலையுமே பண்ண வேண்டிய செலவுகள். அந்த செலவுகள் தான் இதில் வைக்குமே தவிர எக்ஸ்ட்ரா இன்ஜினில் அது போச்சு இது போச்சு இன்ஜெக்டர் போச்சு அந்த பிரச்சனை தலைவலிகளே இல்லாத ஒரு வண்டின்றதுனால தான் இன்னைக்கும் மார்க்கெட்டில் அவ்வளோ பீக்கில் இந்த வண்டி சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து எப்படிலாம் ஏமாத்துறாங்கன்றத அதையும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ இதில் வந்து ஏமாத்துறது நிறைய விஷயங்கள் நடக்கும். ஏன்னா வந்து டைப் 1 டைப் 2 காரை வந்து டைப் 4 மாற்றிக்குவாங்க. நீங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியும், கார் நல்லா சூப்பராக இருக்குது, லுக்காக இருக்குது, 2008, 9, 10 மாடலாக இருக்கும். அப்படி இருக்கிறப்போ அந்த பார்க்குற அவுட்லுக்கை பார்த்து நீங்கள் உடனே கண்ணை மூடிக்கிட்டு ஒரு 5 lakhs 6 lakhs கொடுத்து கண்ணை மூடிட்டு வாங்கிடக்கூடாது. வண்டியை பொறுத்தளவு வந்து வெளித்தோற்றங்கள் வந்து முக்கியமே கிடையாது. வண்டி உள்ளே எப்படி இருக்குது, நல்லா ஓட்டியிருக்காங்களா, வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்களா, உள்ளே எந்த அளவுக்கு ரஸ்ட்லாம் ஃபார்ம் ஆகிருக்கு. ஏன்னா சில பேர் கார் பார்க்கிங்லேயே வச்சுருப்பாங்க, சில பேர் வெயில்லையும் மழையிலையும் போட்டு துரு பிடிச்சி அங்கங்கே ஓட்டையாகி மழை தண்ணிலாம் உள்ளே போய் அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள். பாடி ஃபுல்லாக ரஸ்ட்டாக இருந்ததுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சும்மா மேலே வந்து பெயிண்டிங் மட்டும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக பண்ணி கொடுத்துட்டு உள்ள வெளி அலங்காரங்களை மட்டும் பண்ணிவிட்டு சில பேர் வண்டியை விற்றுருவாங்க. அதனால் அந்த விஷயங்களை நீங்கள் ரொம்ப பார்க்கணும். டைப் 1 டைப் 2 டைப் 3 இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஏமாற மாட்டீங்க. டைப் 4ன்ட்டு உங்களுக்கு பார்த்துட்டு 2008 மாடலில் டைப் 4 மாற்றி வச்சுருப்பாங்க. நீங்கள் ஏதோ புது வண்டின்னு நினச்சி நீங்கள் எடுத்துகிட்டு போய் பிளைண்டாக காசை கொடுத்து வாங்கக்கூடாது. அது வந்து புது வண்டி கிடையாது. 2008 மாடலில் வெறும் ஜஸ்ட் 1 லட்ச ரூபா செலவு பண்ணி உங்களுக்கு வந்து அந்த வண்டியை புது வண்டியாக மாற்றி வச்சுருக்காங்க. அதை அப்படியே கண்ணை மூடிட்டு போய் வாங்கக்கூடாது. அதேமாதிரி வந்து வண்டி கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குதுன்றது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது 90,000 கிலோமீட்டர் 91,000 ஓடி இருக்குது. நாங்கள் அந்த வண்டியை வாங்குறப்போ வந்து 90,000 ஓடி இருந்தது. நாங்கள் வாங்கி இது 1000 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். இது வந்து நாங்கள் வந்து சர்வீஸ் ஹிஸ்ட்ரியை பக்காவாக செக் பண்ணோம். எவ்ரி 5,000 கிலோமீட்டர் இந்த வண்டி சர்வீஸ் பண்ணியிருக்கு. கம்பெனியில் டொயோட்டாலே சர்வீஸ் பண்ணியிருக்கு. அதனால நம்பிக்கையாக வாங்கணும். அதே இது வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 1.5 லட்சம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குன்னு சொல்லி விற்பாங்க. 2009, 10, 11, 12 இந்த ரேஞ்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து இது சேல்ஸுக்கு அதிகமாக இருக்கிறதுனால ஈஸியாக மக்களை ஏமாத்துறதுக்காக 1.5 லட்சம் கிலோமீட்டர் 1.25 லட்சம் கிலோமீட்டரில் தான் உங்களுக்கு ஸ்பீடோமீட்டரில் காமிப்பாங்க. காமிச்சிட்டு நீங்கள் வந்து அந்த வண்டி நம்பரையும் ஆர்சி புக்கையும் எடுத்துகிட்டு போய் டொயோட்டாலேயோ இல்லை வேறு எங்கேயோ அந்த சர்வீஸ் ஹிஸ்ட்ரியை மொத்தமாக செக் பண்ணிங்கன்னா அப்போ தான் தெரியும் அந்த வண்டி 4 லட்சம் கிலோமீட்டர் தாண்டி ஓடி இருக்கும். 4 லட்சம் கிலோமீட்டர் 5 லட்சம் கிலோமீட்டர் ஓடின வண்டியெல்லாம் வந்து அப்படியே மீட்டரை ரீவைண்ட் பண்ணி 1.5 லட்சம் கிலோமீட்டரில் வச்சு ஏமாத்துறாங்க. இது வந்து மார்க்கெட்டில் எல்லாரும் பண்ணுற ஒரு சீட்டிங் தான். இதை வந்து நம்பாதீங்க. ஏன்னா டொயோட்டா இன்னோவா இன்ஜினை பொறுத்தளவு 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடினாலும் சரி 5 லட்சம் கிலோமீட்டர் ஓடினாலும் சரி இன்ஜின் நாய்ஸ் வந்து எந்த வேரியேஷனும் அதிகமாக டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஏன்னா போருகிறலாம் அடி வாங்கி அந்த மாதிரி சவுண்டு அதிகமாகிறது மற்ற வித்தியாசங்கள் காமிக்கிறதுலாம் இருக்காது. ஸ்மூத்தாக இருக்கும். 5 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் தைரியமாக ஓட்டலாம். அந்த அளவுக்கு நம்பிக்கையான வண்டி. இதை வந்து மீட்டரை ரீவைண்ட் பண்ணி விற்றுருவாங்க. அதை நீங்கள் உஷாராக பார்க்கணும். அடுத்தது வந்து இந்த மாதிரி டைப் 1 டைப் 2 வந்து டைப் 4 மாற்றி புது வண்டின்னு சொல்லி விற்றுருவாங்க. அதை நீங்கள் உஷாராக பார்க்கணும். அடுத்தது வந்து நம்பர் ஆஃப் ஓனர்ஸ். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்குமே பேப்பர்ஸில் தான் ஆர்சி புக் கொடுப்பாங்க. பேப்பர்லேயே வந்து செகண்ட் ஓனர் தேர்ட் ஓனர்னு ஃபோட்டோ ஒட்டி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஒருத்தர் அதையும் சீட் பண்ணுறாங்க சில பேர். என்கிட்டே ஒருத்தவங்க சொன்னாங்க, ஆர்சி புக் வந்து பழைய ஆர்சி இது வந்து பேப்பரில் உள்ளது தொலைஞ்சு போச்சு, கார்டு தான் அப்படின்னு சொல்லி கார்டுலையும் வந்து ஒரே ஒரு இடத்துல சின்னதாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் 1, 2, 3ன்ட்டு. அதை எப்படியோ வந்து அதை அழிச்சிட்டு அதில் வந்து இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஓனர்ன்ற மாதிரி காமிச்சு ஆக்சுவலாக அது தேர்ட் ஓனர் ஃபர்ஸ்ட் ஓனர்னு காமிச்சு ஏமாற்றி விற்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பணத்தை ஒன்ஸ் கொடுத்துட்டு அட்வான்ஸ் இப்போ ஒரு 5 lakhs காரை பேசிட்டு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு நம்ம அப்புறம் ஆர்டி ஆஃபீஸில் போய் இதெல்லாம் நம்ம இது பண்ணுறப்ப திரும்ப வந்து இவங்ககிட்ட வந்து நம்ம சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது. அதனால ஃபர்ஸ்டே வந்து நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் என்ன, எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, வண்டியோட கண்டிஷன் அவுட்லுக்கு மட்டும் பார்த்து வாங்காமல் உள்ள வண்டி எவ்வளோ நல்லா இருக்கு, வண்டியோட பாடி நல்லா இருக்கா, மெயினாக ஷாக் அப்சர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கா, சஸ்பென்ஷன்ஸ். இந்த சஸ்பென்ஷன் வந்து ஒரு தடவை ஒரு சஸ்பென்ஷன் மாற்றினாலே ஒரு பக்கத்துக்கு 35,000 ரூபா செலவாகும். நீங்கள் வந்து வண்டியை எடுத்துட்டு ஒரு 2 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா செலவு பண்ணிட்டு இருக்கிறது தேவையில்லாத செலவாயிடும். அதனால வந்து சஸ்பென்ஷன் 4 சஸ்பென்ஷனும் நல்லா இருக்கா, இன்ஜின் நல்லா இருக்கா, கிளச்சு நல்லா இருக்கா, ஸ்டீரிங்ல எங்கேயும் ஒரு பக்கம் இழுத்துட்டு போகுதா, இதெல்லாம் மெயினாக பாருங்க. வெறும் டயரை மட்டும் பார்த்து சில பேர் அவங்க டயர்லாம் வெறும் 5,000 ரூபா 5,000 ரூபா 6,000 ரூபா ஒரு டயர் வரும். அந்த டயர் 2 டயர் சரியில்லைன்னா 12,000 ரூபா கொடுத்து மாற்றிக்கலாம். சஸ்பென்ஷன் அது இதுன்னு எல்லாம் அடி வாங்கிறதுனா புஷ்ஷெல்லாம் அடிச்சு மாற்றணும்னா புஷ்ஷுக்கே உங்களுக்கு ஒரு செலவு இழுத்துட்டு போயிடும் சர்வசாதாரணமாக. அதனால இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை பார்த்து ஒரு வண்டியை வாங்குங்க. இன்னோவாவை பொறுத்தளவு வந்து நீங்கள் இந்த பிளைண்டாக நம்பி ஏமாறக்கூடாது. நிறைய பேர் ஏமாத்துறது சீட்டிங் மார்க்கெட்டில் நிறைய இருக்குது. நீங்கள் அதனால் வந்து என்றைக்குமே வந்து சர்வீஸ் ஹிஸ்ட்ரியை பக்காவாக செக் பண்ணி வாங்க, ஏமாறாமல் இருப்பீங்க. இல்லைன்னா நான் சொல்கிறேன் டொயோட்டா கண்ணை மூடிட்டு வாங்குற வண்டின்றதுக்காக நீங்களும் அதே மாதிரி கண்ணை மூடிட்டு போய் வாங்காதீங்க. எதில் கண்ணை மூடிட்டு வாங்குங்கன்னு சொன்னால் நம்பிக்கையான வண்டின்றது தான் இது.
நம்பிக்கையான வண்டி. பட் அதுக்காக இந்த விஷயங்கள்லாம் பேசிக்காக நீங்கள் செக் பண்ண வேண்டிய விஷயங்கள், அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி வாங்கணும். இதில் வந்து சர்வீஸ் நீங்கள் மெயின்டெனன்ஸ் செலவுன்னு பார்த்தீங்கன்னா வந்து வெளியில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீப்பாக இருக்கும். ஏன்னா கம்பெனியில் பண்ணுறது வந்து கொஞ்சம் ரேட் எல்லாமே ஸ்பேர்ஸ் விலை அதிகம். ஏன்னா டொயோட்டா லெக்ஸஸ் வந்து ஸ்பேர்ஸ் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களுமே வந்து வெளியில் இருக்கிறதுக்கு டபுள் தி ரேட் இருக்குது கம்பெனியில். நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் மாற்றுறது வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வெளியிலே பண்ணிக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். முக்கியமான விஷயங்களுக்கு கம்பெனிக்கு தான் போய் ஆகணும். எதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறேன்னா, இப்போ கிளச் பிளேட்டை மாற்றணும். லோக்கலில் மாற்றினா அவங்க எந்த அளவுக்கு கரெக்டாக மாற்றி தருவாங்கன்னு தெரியாது, ஒரிஜினலாக போடுவாங்களான்னு தெரியாது. அதனால் கிளச் பிளேட் மாற்றணும்னா கம்பெனிக்கு போயிடுங்க பெஸ்ட்டு. அதே இது வந்து இப்போ ஒரு இன்ஜின் பெட்டை மாற்றணும், அப்போ வந்து நீங்கள் கம்பெனிக்கு போயிடுறது நல்லது. இன்ஜின் பெட்லாம் வந்து ஒரு 2 லட்சம் கிலோமீட்டர் ஆயிடுச்சுன்னா அந்த வைப்ரேஷன் வந்து கொஞ்சம் காருக்குள்ளே தெரிய ஆரம்பிச்சிருச்சுனாலே நீங்கள் அதை மாற்றிக்கிறது நல்லது. அதேமாதிரி வந்து மற்ற விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள், இன்ஜின் சம்மந்தப்பட்டது, இன்ஜினுக்கு உள்ள விஷயங்கள் அப்படி எதுவும் செலவு வைக்காது. மிஞ்சி போனால் அந்த பெட்டு தான் வரும். மற்றபடி இந்த புஷ் அடிக்கிறது, ஷாக் அப்சர், சஸ்பென்ஷன் புஷ், இந்த மாதிரி வேலைகள்லாம் நீங்கள் வெளியில் பார்த்துக்கலாம். பிரேக் லைனிங் அடிக்கிறது, பிரேக் பேடு டிஸ்க் பேடு மாற்றுறது, ஆயில் சர்வீஸ் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் வெளியிலே பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து வெளியில் பண்ணுறது வந்து உங்களுக்கு சீப்பாகவும் இருக்கும். நீங்களே வாங்கி கொடுத்து, பொதுவாக ஸ்பேர் நீங்கள் வாங்கி கொடுத்து பண்ணலாம், ஆயில் நீங்களே வாங்கி கொடுத்து சேஞ்ச் பண்ணலாம். இப்படி ஒரு நம்பிக்கையான மெக்கானிக் வச்சு பண்ணிக்கலாம். ஏன்னா வண்டியை பொறுத்தளவு எந்த பிரச்சனையும் கிடையாது, கவலைப்படாமல் வண்டியை ஓட்டலாம். ஆனால் இதே இது கம்பெனின்னு போனீங்கன்னா மினிமம் ஒரு 15,000 to 20,000 நீங்கள் ஒரு சர்வீஸ் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அதே இது நீங்கள் வேறு வேலைகள் நிறையா வச்சுருந்தீங்கன்னா 30,000-40,000 கூட ஆகலாம். அதனால் கம்பெனி சர்வீஸை பொறுத்தளவு வந்து முக்கியமான வேலைகளுக்கு போகிறது என்னை பொறுத்தளவு பெஸ்ட்டாக இருக்கும். இனோவாவை பொறுத்தளவு வந்து நாங்கள் மோட்டோபீஸில் இது கொடுக்குற ஸ்கோர் வந்து 10க்கு 8. எதுக்குன்னா இது வந்து ஒரு 7 சீட்டர் காராக இருந்தாலும் ஒரு கிராஷ் டெஸ்ட்டில் 5 ஸ்டார் வாங்கியிருக்கிற காரு, இன்றைக்கும் ஹைவேஸில் வந்து தி பெஸ்ட் கார்னு சொல்லக்கூடிய ஒரு காருன்றதுனால இதுக்கு வந்து நாங்கள் 10க்கு 8 ஸ்கோர் பண்ணுறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட கொஸ்டின்ஸை. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ வெரி மச்.